சிறுகீரை வேர் ரசம். சிறுகீரையோடைய வேறு தண்டு எடுத்து அலசிடுங்க. கல் உப்பு சேர்த்து நல்லா 2 தடவை அலசி எடுத்துடுங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, கொஞ்சம் தண்ணி, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா விசில் விட்டு எடுத்துடுங்க. புளி கொஞ்சம் கரைஞ்சிட்டு ஒரு 4-5 தக்காளி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி காம்பு தனித்தனியாக இடித்து வச்சுக்கோங்க. வேர் நல்லா வெந்த உடனே அது தண்ணி இருத்துட்டு அந்த வேரை நல்லா கடைஞ்சி கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து அந்த வேர்களை மட்டும் எடுத்துகிட்டு அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி கூட இப்போ இந்த வேர் தண்ணியும் அவிச்ச தண்ணியும் சேர்த்துருங்க. இடித்ததில் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி காம்பு சேர்த்துடணும். பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்க்க வானலி சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்து கடுகு, பெருங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் சிறுகீரை அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள், ரசப்பொடியில் பாதியை சேர்த்து வதக்கிட்டு இந்த புளி கரைசலை சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதி வந்து 2 நிமிஷம் கழித்து மிச்ச ரசப்பொடியும் கொத்தமல்லியும் தூவிடுங்க.